ஓம் சைராம், ஜெய் சைராம். என் அன்பின் பிரியமே, உன்னிடம் அன்பாக பேசினால் போதும், கர்ணனைப் போல அனைத்தையும் கொடுத்து விடுவாய். பின்னர் வருத்தப்படுவாய். வருந்தாதே, தைரியமாக இரு. அனைத்தையும் இழந்தாலும் கலங்காதே. உன் துயரங்களைப் போக்க உன் சாயப்பா நான் உன் கூடவே இருக்கின்றேன். சுமைகளைக் கண்டு துவண்டு விடாதே. இந்த உலகத்தையே சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். உன் துன்பங்கள் யாவும் முடியும் நேரம் வந்து விட்டது. இனி உனக்கு வசந்த காலமே. என் கைகள் பிடித்து என் வேதவாக்கு ஒன்றே உன் வாழ்வு என்று வாழும் என் அன்பு கண்மணியே, உன் வாழ்வின் அனைத்து நிகழ்வுகளையும் நான் உனக்காக செதுக்கி அதில் உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ வைப்பேன். வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் மன கஷ்டமே மிஞ்சுகிறதே என கவலை கொள்ளாதே. கடவுளே உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள் உன் நல்ல எண்ணங்கள் உனக்கு நிச்சயம் பலன் தரும். அமைதியாக இருப்பவர்களை பார்த்து கோழை என்று எண்ணிவிடாதே. வார்த்தையை விடாமல் அமைதியாக கடந்து போவதற்கு நிறைய மன உறுதி தேவை. நீ என்ன சுமை தாங்கியா? துக்கத்தையே ஏன் சுமக்கிறாய்? உன்னுள் என்னை நிரப்பு. துக்கம் தூர ஓடும். செய்வாயா? செய்துதான் பாரேன். சில நாட்களில் உனக்கு ஒரு மகிழ்ச்சியான நல்ல செய்தியை தருவேன். என் நாமத்தை ஜபிக்கும் போது உன் மடியில் நான் இருக்கிறேன். நீ நாமம் ஜபிக்கும்போது உன்னையே நான் கவனித்து கொண்டு இருக்கிறேன். உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள், அதனால் நிம்மதியின்றி இருக்கிறாய். என் மீது நம்பிக்கை வை. உன்னை எந்த ஒரு ஆபத்திலிருந்தும் நான் காப்பேன். நீ கவலையின்றி இரு. எனக்காக யாரும் இல்லையே என்று கவலைப்படாதே. நான் ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னுடனே இருக்கின்றேன். உன் வாழ்க்கை மீது பெரும் நம்பிக்கை கொள். உன் மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளது. அதனால் என்ன செய்ய போகிறோம் என்று கலங்குகிறாய். விரைவில் மாறுதல் ஏற்பட்டு உன் மனம் தெளிவு பெறும். நீ மீண்டும் மீண்டும் என்னிடம் எதையும் கேட்க வேண்டாம். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் கேட்கப்பட்டது. சரியான நேரத்தில் நான் அதை நிறைவேற்றி தருவேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு. வாழ்க்கை என்பது பரீட்சை போல. வரும் துன்பங்களையெல்லாம் தேர்வெழுதி வெற்றி பெற்றால் போதும், வாழ்க்கை இனிமையாக இருக்கும். ஒரு நல்ல முடிவுக்காக காத்திருக்கும் உனக்கு முடிவு சாதகமாக அமைத்து தருவது என் கடமையாக இருக்கும். என் வாக்கு என்றும் பொய்த்தது இல்லை. என்னை நீ முழுவதுமாக நம்பு. இப்போது உன் நேரத்தை மோசமானது என்று எடுத்துக்கொள்ளாதே. இது அனுபவம் என்ற முத்தை கடலுக்குள் சென்று எடுக்கும் காலம். சிப்பி தேடிக்கொண்டு இருக்கிறாய். விரைவில் நீ முத்துக்களை எடுப்பாய். உறவுகள் உன்னோடு இருக்கும்போது கடவுளின் பார்வை உன் மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும்போது கடவுளே உன்னோடு இருக்கிறார் என்று நம்பிக்கையோடு இரு. உனது வாழ்க்கையில் இக்கட்டான நிலையில் எடுக்க வேண்டிய முடிவை நீயே முடிவு செய். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவியும் புரிவேன். உன் செயல் அனைத்துமாக உன் சாயப்பா நான் இருப்பேன். என் கண்கள் உன்னை காணும்போது எந்த தீமையும் உனக்கு தீங்கு செய்யாது. நீ என் கண்களின் கதிர்வீச்சு மூலம் பாதுகாக்கப்படுகிறாய். கவலைப்படாதே. என் கண்களை பார்த்து கொண்டே இரு. அது போதும். பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் வலிமையை தரும். நீ கேட்கும் விஷயத்தை சாயப்பா வெகு நாட்களாக காத்திருக்க வைக்கிறார் என்றால் நீ கேட்பதை விட அதிகமாக பெறுவதற்கு தயாராகிக்கொள். நீ மகுடமாய் உயரப்போகும் காலம் இதோ வந்துவிட்டது. நீ தேடி அலைந்தது எல்லாம் இனிமேல் உன் கையில் வந்து சேரும். நானே நிரந்தர வெளிச்சமாக இருப்பேன். நீ சந்தோஷமாக இரு. துக்கத்தை விடு. எத்தனை வந்தாலும் ஒரு நாள் முடிய போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். எவன் அகங்காரத்தை அழித்துவிட்டு நன்றி நிறைந்த மனதுடன் இறைவன் மீது தன் பாரத்தை போடுகிறானோ அவனுடைய படகு கரை சேர்ந்துவிடும். உன் மீது பிறர் கூறும் அவமான சொற்களை காதில் வாங்காமல் கடந்து வா. நீ வாழ்வில் உயர்வது நிச்சயமாகும். உன்னை கௌரவமான இடத்தில் அமர்த்தி அவர்களின் முன் உன்னை நன்மதிப்புடன் நான் வாழ வைப்பேன். நீ மன அமைதியை இழக்காதே. எது நடந்தாலும் எல்லாம் சில காலம்தான். எந்த நிலையும் மாறும் என்று என் பாதத்தில் உன் பிரச்சனையை சமர்ப்பித்துவிட்டு மகிழ்ச்சியாக இரு. நீ படும் கவலை கஷ்டங்கள் நிரந்தரமற்றவை. அவற்றை சுவடே இல்லாமல் மாற்றி சீரும் சிறப்புமான பொக்கிசம் நிறைந்த பொன்னான வாழ்வை நான் உனக்கு தருவேன். இறைவனிடம் காட்டும் பக்திக்கு சோதனை வருவது போல உரியவர் மீது காட்டும் அன்பிற்கும் சோதனை வரலாம். ஆழ்கடலில் சேரும் நதி நீர் போல ஆழ்மனதில் உருவான அன்பு தடைகள் தகர்த்து உரியவரிடம் வந்து சேரும். இதுவே அன்பின் சாராம்சமாகும். நாம் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சைராம்,
ஜெய் சாய்ராம்.